ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அச்சூஸ் கிச்சன் 2. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை குஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் 5-6 முட்டை வேக வைத்து எடுத்துக்கோங்க. 3 வெங்காயம், 5 தக்காளி, 3 பச்சை மிளகா, 10 பல் பூண்டு தட்டி எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி, கருவேப்பிலை, 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் மிளகாத்தூள், கடுகு, தேவையான அளவு உப்பு, 3 டீஸ்பூன் எண்ணெய். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா, இது கூடவே தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி இந்தளவுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்லே வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. எண்ணெய் திரிஞ்சு வந்துருக்குது. இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நிதானமாக கலந்துக்கோங்க. முட்டை சேர்த்ததும் 2 நிமிஷம் கொதிச்சா போதும். ஜாஸ்தி நேரம் கொதிக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. பாருங்கள், முட்டை சேர்த்ததும் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். முட்டை கொஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அச்சூஸ் கிச்சன் 2க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. கீப் வாட்சிங் ஃபார் மை சேனல். தேங்க்யூ.